ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டின்னர் காம்போ ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் தேங்காய் விட்ட ஒரு சாம்பார் பண்ணியிருக்கேன். அப்புறமா சிஓடி சட்னி, குவிக்கான ஒரு சிஓடி சட்னி பண்ணியிருக்கேன். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் ஒரு கை அளவுக்கு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களோட டேஸ்ட் பட்ஸ்க்கு தக்கன நீங்கள் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதிகமானாலும் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும் டிஃபன் சாம்பார் அப்படிங்கிறதுனால. இதில் நீங்கள் எவ்வளோ நாள் வெஜ்ஜிஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், அப்புறமா தக்காளி, பீன்ஸு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சோரக்காய், பீக்கங்காய் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ அப்புறமா இது இதுக்கு தேவையான அளவு தண்ணீர், அதாவது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணீர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயமும் நெய்யும் மஸ்ட்டு ஆட் பண்ணோம், அப்படின்னா தான் நல்ல ஃப்ளேவர் இருக்கும் இந்த சாம்பாரை பொறுத்தளவு. அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு விசில் வச்சுக்கலாம். நான் ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா நல்லா குழஞ்சி வேகணுங்கிறதுனால நான் அவ்வளோ எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ விசில்லாம் போயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ண உடனே இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு எல்லாமே வெந்திருக்குது. ஸோ காய் தனித்தனியாக தெரியக்கூடாது, எல்லாமே நல்லா மசிஞ்சிடணும். இப்போ அதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சாம்பாருக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன், ஒரு லெமன் சைஸ் அளவோட சின்னதாக. அடுத்து ஒரு 10 பல் வெங்காயம், ஒரு சில்லு தேங்காய் எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். சாம்பார் கொதிக்கிறதுக்காக இப்போ ஒரு பெரிய பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ சாம்பார் பவுடர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை குழம்புத்தூள் எதுவும் ஆட் பண்ணாலும் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்கும். நான் குழம்புத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன், எல்லாத்துக்கும் ஆட் பண்ணுறது. அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா என் குழம்புத்தூள் பெருசாக காரமாக இருக்காது அப்படிங்கிறதுனால நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது ஓரளவு கொதிச்சு வந்ததுக்கு அடுத்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் ஆட் பண்ணது, அதை இப்போ ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு, அதாவது சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வரணும். வந்ததுக்கடுத்து கரைச்சி வச்சுருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். கடைசியில் தான் இதுக்கு சால்ட் ஆட் பண்ணணும். ஸோ தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா இன்னும் ஒரு 2லேருந்து 3 கொதி கொதிச்சு வரட்டும். அடுத்து இப்போ கொதிக்க முன்னாடி அந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். இந்த சாம்பாரை நான் தாளிக்க போகிறதில்ல. ஸோ டோட்டலாக நெய் ஃப்ளேவரில் தான் இருக்கும். தாளித்தா அந்த ஃப்ளேவர் அடிபடுங்கிறதுனால நான் இந்த சாம்பாரை தாளிக்கல. லாஸ்ட்டாக கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த சாம்பாரை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு குயிக்கான சிஓடி சட்னி பண்ண போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் 2 வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதாவது காஞ்ச மிளகா ஆட் பண்ணிவிட்டு அது ஓரளவு நல்லா, அதாவது பொரிஞ்சதுக்கு அடுத்து சிஓடி சட்னி அப்படிங்கிறதுனால கொரியாண்டர் லீவ்ஸ் இருக்கும், டொமேட்டோ, அப்புறமா ஆனியன், அதுதான் இதில் இருக்க போகிறது. ஸோ இந்த லெவலுக்கு நல்லா வதங்கினதுக்கு அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 3ஐயுமே ஆட் பண்ணிக்கலாம். 3ஐயுமே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட்டு, அவ்வளோதான். இதுக்கு பெருசாக வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ண தேவையில்ல. நல்லா வதங்கினதுக்கு அடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா சிஓடி சட்னி ரெடி ஆயிரும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது கொத்தமல்லி சட்னி கிடையாது, இது சிஓடி சட்னி. ஸோ இதுதான் அந்த சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இதை அதை எப்படி சர்வ் பண்ணுறதுங்கிறத நம்ம இப்போ பார்த்துக்கலாம். இதுக்கு ஒரு பிளேட்டில் இட்லி வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி சர்வ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.